டிஃப்ரெண்ட்டாக அவரைக்காயில் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் முட்டை போட்டு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் அவரைக்காவை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஸ்லோ சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலா கூட இது நல்லா வதங்கி வரட்டும். பொறுமையாக வதக்கி விடுங்க. எவ்வளோ நேரம் வதக்குறோமோ அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். வதக்கி விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் இது ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி விடுங்க. நடுவில் நல்லா கலந்து விடுங்க. அவரைக்காய் நல்லா வெந்து வரட்டும். தண்ணி இதுக்கு ஆட் பண்ண தேவையில்லை. தண்ணி ஸ்கிப் பண்ணுறங்க, தண்ணி வேணாம். இதுலேயே நல்லா வெந்து வரும். டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். நம்ம போட்ட மசாலாலே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 2 முட்டை. நீங்கள் முட்டை இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை தேங்காயும் துருவி இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா கலரி விட்டு இறக்கலாம். 2 முட்டை போட்டு நல்லா கலரி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலருங்க. நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் இது கூட அவரைக்காவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா வரும். உங்களுக்கு 2 இல்லை 3 முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கனாலே தெரியும். இந்த முட்டை போட்டோன்னே இந்த கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் அவரைக்காய். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் சேர்த்து வச்சு பொரியல் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரோ ரசமோ வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லுவேன். இந்த அவரைக்காய் பொரியல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.